உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய வேக்யூம் கிளீனர் தான் நம்மளுடைய வீட்டுக்கு பார்க்க போறோம். பெரும்பாலும் வேக்யூம் கிளீனர்ல நிறைய விதமான டைப்ஸ் இருக்கு. வெட் அண்ட் ட்ரை இருக்கு, பேக்லெஸ் இருக்கு, ஸ்டிக் வேக்யூம் கிளீனர் இருக்கு, கார்ட்லெஸ் வேக்யூம் கிளீனர் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியான வேக்யூம் கிளீனர் எது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வேக்யூம் கிளீனர் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட சக்ஷனிங் மூலமா கீழே இருக்கக்கூடிய டஸ்ட் பார்ட்டிகளை தேவையில்லாத இடங்கள்ல நம்மளுக்கு அதிகமான அழுக்கு சேர்ந்து இருந்ததுன்னா அதை சக் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த வேக்யூம் கிளீனர் அப்படிங்கிறது யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த வேக்யூம் கிளீனரை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அதிகப்படியான பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம். வேக்யூம் கிளீனர் அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா கிளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடியதா இருக்கும். ஸோ இது வீடுகளில் மட்டும் இல்லாம மூளை இடுக்கு ஒட்டடை அடிக்கிறது கூட தாராளமா கன்வென்ட்டா இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். பவர்ஃபுல் சக்ஷனிங் இருக்கணும், நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் லாங்கிவிட்டியோட நம்ம ஃபோக்கஸ்ல இந்த ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். இதுல சில விஷயங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி பார்த்தா அது நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பென்னிஸுக்குமே பெட்டரா இருக்கும். ஒரு 1500 வாட்ஸ்க்கு மேல இருக்கிற மாதிரியான மோட்டார் இன்பில்ட் பண்ணிருக்காங்களா? அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கொடுக்கும் பட்சத்துல ஒரு 20 kPa வரக்கூடிய பவர் சக்ஷனிங் கெபாசிட்டி இருக்குமா இந்த ப்ராடக்ட்ல? எல்லா விதமான டஸ்ட் மைட்ஸ் டர்ட்ல இருந்து கேப்பபிளா தாங்கக்கூடியதா சக் பண்ற அளவுக்கு ஒரு கெபாசிட்டி இருக்குமா இந்த ப்ராடக்ட்ல? அதே மாதிரி வேரியபிள் பவர் கண்ட்ரோல் ஆப்ஷனோட நம்மளுக்கு இந்த ப்ராடக்ட் வரணும். லோ, மீடியம், ஹை இந்த மாதிரியான ஆப்ஷன்ல இருக்குங்க. இது ஆட்டோ கார்ட் வைண்டர் கொடுத்திருக்காங்களா பாருங்க, ஒயருடைய லென்த் எவ்வளவு கொடுத்திருக்காங்க அப்படிங்கறதையும் பார்த்துக்கோங்க. அண்ட் வாரண்டி பீரியட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மினிமமா 1 வருஷமாவது கொடுத்திருக்கணுங்க. அண்ட் வீல் கொடுத்திருக்காங்களா? நம்ம அந்த மிஷின் டஸ்ட் பேக் ஈஸியா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ்மெண்ட் பண்ற மாதிரியான ஆப்ஷனோட வருதா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம ஒரு சூப்பரான வேக்யூம் கிளீனர் சூஸ் பண்ணிடலாம். அந்த வகையில பெஸ்டா அஃபோர்டபுளான பிரைஸ்ல என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கறத ரொம்ப டீலா வேக்யூம் கிளீனர்ல பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Inalsa vacuum cleaner பத்தி பார்க்க போறோம். wet and dry vacuum cleaner for home purpose யூஸ் பண்ணிக்கலாம். 10 liter capacity, 1200 watts with 17 kPa suctioning power ஓட வருது. blower function with HEPA filters ஓட தராங்க. vacuum cleaner for sofa house cleaning யூஸ் பண்ணிக்கலாம். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹3,495 க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 11,743 verified reviews இருக்கு. 7th பிளேஸ்ல Ibell vacuum cleaner பத்தி பார்க்க போறோம். vacuum cleaner 20 liter capacity with 1200 watts மாடலா வருது. wet and dry blowing and suctioning இருக்கு. comes with 410 grade steel drum yellow கலர்ல தராங்க. air flow control button and steel tube lengthம் இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹4,180 க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 290 verified reviews இருக்கு. 6th பிளேஸ்ல Forbes vacuum cleaner பத்தி பார்க்க போறோம். wet and dry Zeal vacuum cleaner மாடலா வருது. 1200 watts கான மோட்டார் for all of your daily cleaning. powerful suctioning power of 16 kPa, large tank capacity 7 liter and 360 degree கான swirl wheels இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹5,409 க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1 verified reviews இருக்கு. 5th பிளேஸ்ல Amazon Basics vacuum cleaner பத்தி பார்க்க போறோம். wet and dry HEPA filter vacuum cleaner வருது. 20 kPa power suctioning with low sound ஓட வருது. high energy efficiency and blower functions கொடுத்திருக்காங்க. comes with 1 year கான வாரண்டியும் இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹5,900 க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 6,623 verified reviews இருக்கு. 4th பிளேஸ்ல American Micronic vacuum cleaner பத்தி பார்க்க போறோம். wet and dry vacuum cleaner 21 liter capacity ஓட வருது. stainless steel with blower and HEPA filters கொடுத்திருக்காங்க. 1600 watts கான மோட்டாரும் 28 kPa கான suctioning பவரும் இருக்கு. comes with suitable for various cleaning tasks சொல்லிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹8,509 க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 4,476 verified reviews இருக்கு. 3rd பிளேஸ்ல Philips vacuum cleaner பத்தி பார்க்க போறோம். காம்பாக்ட் bagless vacuum cleaner for home purpose காக வருது. 1900 watts கான powerful suctioning power கொடுத்திருக்காங்க. power cyclone 5 technology and multi clean nozzle இருக்கு. comes with 2 year கான வாரண்டி and ப்ராடக்ட்க்கு ப்ரொவைட் பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹9,209 க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 20,830 verified reviews இருக்கு.
செகண்ட் பிளேஸ்ல Eureka Forbes vacuum cleaner பத்தி பார்க்க போறோம். dry vacuum cleaner powerful 1600 watts மாடலா வருது. powerful blower and LED video power கொடுத்திருக்காங்க. auto card winder with 2.5 liter கான large dust bags இருக்கு. powerful suctioning of 23 kPa and 360 degree swirl wheels இருக்கு. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 10,449 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.2 score ratings கொடுத்திருக்காங்க based on 5 verified reviews இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல Electrolux vacuum cleaner பத்தி பார்க்க போறோம். bagless vacuum cleaner for home purpose யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். cleaning with cyclonic technology-ஓட வருது. vacuum cleaner capacity up to 99.99% of micro dust-ஓட வருது. comes with 2 years கான ஸ்டாண்டர்ட் வாரண்டியும் இருக்கு. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 13,990 rupeesக்கு செல் பண்றாங்க. 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 897 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்து இந்த vacuum cleaners எல்லாத்தையும் Flipkart and Amazon அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபோர்ஸ் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் signing off, Jay Baba. See you. Have a nice day.